பார், வாயு பகவானை கூப்பிடுகிறேன். வாயு பகவா, அழித்து விடு அவனை. அமைத்திருக்கிறேன். அந்த இடமெல்லாம் அக்னி ஜுவாலை. எப்படி அவன் உள்ளே நுழைய முடியும்? எந்த யமனும் உன்னை தீண்ட முடியாது. இந்த தந்தை இருக்கும் வரை உன் உயிர் பிரியாது. நான் பார்த்துக் கொள்கிறேன். என்ன ஆணவம் நடுக்கடலிலே இரும்பால் கோட்டை கட்டி இருக்கிறியா? சபாஷ், தோத்தருப்பார் தோரம். அந்த ஜடல் தோரத்தில் 5 சிலம் நாகமாக கொத்தி முடிய மகனை நான் பிடிக்கிறேடா. அது ஒரு கண்ட உருவம் வந்து என்னை பாச கழித்தால் இழுத்து செல்வதை கண்ணால் பார்த்தப்பா. கண்ணால் உதவில்லையப்பா, என்னை காப்பாற்றுவதற்கு பணித்ததா அவனை இங்கே சொன்னதை நீ கனவாக நினைத்தது படுத்துக் உறங்கிக் கொண்டிருக்கின்றாய். அப்படியாப்பா? ஆமா, நீ தைரியமாக உறங்கு. ஒன்று கேட்க முடியாது. நான் பார்த்து ஒரு கண்ட உருவம் வந்து என் கழுத்து நெருக்கிறதப்பா. தங்க முடியவில்லை அப்பா. சதியனும் நாடகம் நடக்குதையா, விதியனும் நாடகம். உன்னை எந்த கருத்து உருவும் தொட முடியாது. எந்த பாச கயிறு உன்னை தீண்ட முடியாது. ஏனென்றால் இந்த அரண்மனை கோட்டையை சுற்றி கோட்டை அமைத்திருக்கிறேன். துவாலை வீச வைத்திருக்கின்றேன். அப்படி யார் தொடுகள் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
கண்ணுக்கு நான் தெரிஞ்சாதான் உன்னுடைய மகனிலே நான் கலந்து போகிறேன். வருகிறேன். 3.25 நாளிகை முடிந்து விட்டது. நீ உயிரோடு எழப்போகிறாய், நீ உயிரோடு வாழப் போகிறாய். ஏன் உறங்கிக் கொண்டிருக்கிறாய் மகனே? சிவமணி, சிவமணி, இத்தனை இரும்பு கோட்டை அமைத்து அக்னி ஜுவாலை வீச வைத்து என் மகன் வெளிநாட்டில் வந்து அயர்ந்து உறங்கிக் கொண்டிருக்கிறான். கண்ணே, சிவமணி, மகனே, அன்பே, ஆறுயிரே, சிவமணி, அம்மா, அப்பா என்று ஓட்டோட்டமாக ஓடி வந்தாயே சிவமணி, சிவமணி, ஆசையன்னோ மகள் பிரிந்ததம்மா சிவமணி எனும் நான் எழுப்பி இன்றோடு மறைந்ததம்மா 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 ஒரு குடி விளக்கு அழிந்ததம்மா மனதிலே பல கோட்டைகளை கட்டியிருந்தேன். இந்த மதிவதனாபுரி நாட்டை ஆள்வதற்கு நீ மகனாக பிறந்தாயே என்று மனதிலே பல கோட்டை கட்டியிருந்தேனே. இந்த மண் கோட்டை ஆகிவிட்டதடா மகனே சிவமணி. அந்த ஜோசியன் வார்த்தை பழித்து விட்டது மகனே. இனி உன் திருமுகத்தை எப்பொழுது நான் காணப்போகின்றேன் மகனே? சிவமணி, அப்பா அழைக்கிறா, எழுந்துடா மகனே. சிவமணி, அழைத்தால் வருவாயோ அன்பு கொண்ட சிவமணியே. அழைத்தால் வருவாரோ அன்பு கொண்ட மகனே.
கவிதைகள் பல மறைந்துட்டால் அன்போடு வாழ்ந்து பண்போடு நம்மோடு வாழ்ந்து நம்ம எல்லாம் விட்டு பிரிந்த பரசுராமன் ஐயா அவர்கள் போன்று என் மகன் இங்கே பிரிந்து நிற்கின்றானே, என் மகன் ஒரே மகன் ஒப்பாற்றமான இருந்து விட்டானே, சிவனல்லால் பிறந்த இந்த சிவமணி இருந்து விட்டானே. மகனே, அப்பா அழைக்கிறா, எழுந்துடா மகனே. சிவமணி, சிவமணி.